வணக்கம், நான் ஹேமா இளங்கோமணி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Agri அப்படின்ற ஒரு ஃபார்மில் இருக்கோம். இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய கருப்பூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் நம்ம இருக்கோம். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் அது என்னடா அக்ரிகோட் ஃபார்ம்னு. அது ஒன்றும் இல்லை, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படின்றது எங்கள் அப்பாவோட பேர் இளங்கோமணி. அக்ரிகோட் ஃபார்ம் அப்படின்னா விவசாயமும் ஆட்டுப்பண்ணையும் சேர்ந்து இருக்கிற ஒரு பண்ணை தான் நாங்கள் அக்ரிகோட் ஃபார்ம்னு சொல்லி வச்சுருக்கோம். இப்போது எங்கள் பண்ணையை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன் தரத்துக்கு எங்கள் அப்பா கிட்டே பேசலாம் வாங்க. Like these are our angels of our farm. Like there are around 11 characters, but at the moment there is only 5. Rest others are like distributed in different cages. Like why we name them is like they resemble a couple of human characters as well as few animals. This we named as Vadivel because this one looks exactly like a Vadivel face, and this is very jovial as well as a very comedian character. I mean, this entertains an entire batch. That's the reason we kept him as Vadivel. And this is like a hypnotized character. I mean, not only very friendly, when this can, move along with any human being as well as with dogs. And this is our senior most leader. And we kept a name as a grinder because this grinds everything. I mean, it makes sure it doesn't leave any waste behind. And the most important thing is like all the goats follow this leader, and all the goats respect her as well as even we have a couple of dogs. Even it goes well along with the dogs. And in terms of feeding, I was telling in Tamil we say pottukalai, this we feed, and we have mixed channa, and we have neem leaves. And we have our own farm, and whatever the harvest, ragi, jowar, maize, all together we mix. இதெல்லாம் கலந்து இது ஒரு ஃபீடாக தருவோம். இது எவ்வளோ கொடுத்தாலும் தின்னுட்டே தான் இருக்கும். திஸ் கேரக்டர் நேம் இஸ் மான், அண்ட் as I said she is shy and ரொம்ப மாதிரி என்னென்னா தனிமையாகவே இருக்கும். எது கூட அவ்வளோ மிங்கிள் ஆகாது. இது நிறைய குட்டி போட்டிருக்கு. இது போட்ட குட்டி எல்லாமே ரொம்ப டாப் குவாலிட்டியான குட்டிங்க. இங்கே இருக்க எல்லாமே ஒரே ஃபேமிலி தான். போட்ட குட்டி எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு ஏஞ்சல்னு சொல்கிறது காரணத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்குட்டிங்களை தருது. ரெண்டாவது அதோட பிஹேவியர்ஸ், அப்புறம் குட் லக்னு சொல்லுவாங்க இல்லையா. இது எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கையும் தரமாக இருக்குது. அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருக்குது. we are moving ahead with them, and 9 months later, I have decided to quit city. I'll be living with this animal, and I cannot say animal, I'll be part of them, and this we will not be selling it forever. இது அது லைஃப் மட்டும் எங்கள் கூட தான் இருக்கும். ஃபேமிலியில் எங்கள் கூட ஒன் ஆஃப் த என்ன சொல்கிறது ஒரு மெம்பர். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி இல்லை, சூப்பர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம் இந்த கேரக்டர். அதாவது கண்களாலேயே எல்லாரையும் மயக்கிறோம். அந்த மாதிரி இதுக்கு ஒரு பார்வை இருக்குது. அதுக்கு தான் கண் அழகின்னு வச்சுருக்கோம். இது என்னென்னா ஜஸ்ட் ஆக்ஷனில் மட்டும் காமெடி கிடையாது. அதாவது இது கூட ஒரு 10 பேட்ச் கீழே இருக்குது. ஆடுங்க சோகமாக இருந்தால் அந்த சோகத்தில் இருக்க ஆடையும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அது கூட விளாண்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக. இப்போ நானும் இங்கே வந்தாலும் எனக்கு டைம் போகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்லி. இவர் எப்பப்பெல்லாம் இந்த ஃபார்முக்கு வராரோ அப்பப்பெல்லாம் இவரோட 1 வீக் ஸ்டே பண்ணாலும் சரி, எத்தனை நாள் ஸ்டே பண்ணாலும் இவரோட மனசு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்க்கும் போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லை மைண்ட் ரிலாக்ஸாக இருக்காங்க, எதையை பற்றியும் யோசிக்காமல்
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் லைஃப்பை வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எந்த தொழில் பண்ணாலும் மனசுக்கு பிடிச்சதா அது இல்லாமல் அதிக ஆர்வத்தோடு பண்ணால் அது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்போது என்னோட நம்பிக்கை. இது இவரோட கனவுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும் இவரோட கனவே இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது வரையிலும் எனக்கு தெரியாது. இப்போ நாங்கள் வந்து ஆடை வந்து 2 டைம் மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஆடு வெளியில் மேயுது. ஒரு சில நேரத்துலன்னா அந்த மழை காலத்தில் இயற்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்கிற டைமில் நம்மளுக்கு வந்து அதை வெளியில் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அங்கே வந்து களிமண், ஆடோட காலில் வந்து நிறைய மண் ஒட்டும். அதுக்கும் வந்து என்னென்னா டிசீஸ் கொஞ்சம் வர்றது வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டைமில் ஆட்டு பண்ணைக்குள்ளே வச்சே அதை மெயின்டைன் பண்ணுவோம். அப்போ ட்ரை ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சீனியவரக்காய் பொட்டுன்னு ஒன்று இருக்குது. அப்போ அது வந்து ரொம்ப அதிகம் ஸ்டாக் வைக்க மாட்டோம். ஒரு ஆவரேஜ் என்னென்னா ஒரு 20 மூட்டை தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஸ்டாக் வைப்போம். இது போக ட்ரை மிக்ஸ் இருக்குது. ட்ரை மிக்ஸில் 2-3 வெரைட்டி இருக்குது. மோஸ்ட் ஆஃப் த ட்ரை மிக்ஸ் வந்து இப்போ நாங்களே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். அதாவது எங்கள் தோட்டத்தில் வர்றதை நாங்களே மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பொட்டுக்கிறது யாரும் போட மாட்டாங்க. பட் நாங்கள் வந்து அந்த குட்டி போடுற ஆடுக்கு, அப்புறம் கொஞ்சம் வீக்காக இருக்கிற ஆடுக்கு இதை கொடுக்குறோம். இது குட் சோர்ஸ் ஆஃப் ஆடுக்கு எனர்ஜி, ப்ரோட்டீன் கூட. அதே மாதிரி ஆடு குடிக்கிற தண்ணிலையும் கூட நாங்கள் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போடுறோம். அது கூட கோதுமை மாவு போடுவோம், கொஞ்சம் அரிசி மாவு கலந்து போடுவோம். அது நல்ல ஒரு ப்ரோட்டீன் மிக்ஸாக தான் இருக்கும். அது போக இன்னொரு 6 டைப்ஸ் ஆஃப் ட்ரை மிக்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்னு தேடி எடுத்தோம். இதில் நம்மளுக்கு மக்காச்சோளம் இருக்கும், பருத்தி கொட்டை இருக்கும், புண்ணாக்கு இருக்கும், ப்ரோட்டீன் பில்லட்ஸ் இருக்கும், அப்புறம் உப்புக்கலையோட தோல் இருக்கும். இப்போ எவ்வளோ ஃபீடும் கலந்தது ஒன்று. வெள்ளாட்டு பொறுத்த மட்டும் என்னென்னா அது கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து ஒரு 20 வெரைட்டிஸ் ஆஃப் சாப்பாடு சாப்பிடும். அப்போ நம்ம ஒரு டைமுக்கும் ஒரு வெரைட்டி மாதிரி சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ க்ரீன் லீவ்ஸ்னு எடுத்துட்டாலே நம்ம ஓன் தோட்டத்தில் முருங்கை இலை இருக்குது, அகத்திக்கீரை இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. ஆவரேஜ் வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 20 கிலோ கத்திரிக்காய் வர்ற மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 3 தோட்டமாக பிரித்து வச்சுருக்கோம். அப்போ ஒரு சீசன் முடிஞ்சுன்னா அடுத்த சீசன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 2000 ஆடுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மளோட க்ரீன் ஃபீடே இருக்குது. அதாவது எவ்வளோ வெட்டினாலும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கான சப்ளை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த ஆட்டு பண்ணைங்கிற தொழிலுக்குள்ளேயே வந்தோம். அதுக்கப்புறம் தான் பழமே போட்டோம். இது போக வேப்ப மரம் நம்மளோட ஒரு பெரிய மரமே ஒரு 60 மரம் வச்சுருக்கோம். அப்போ இதுவும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஃபீடு மாதிரி தருவோம். இந்த வேப்பிலை சாப்பிட்றதுனால அதுக்கு வந்து என்னென்னா அதுக்கு இருக்க தோல் சம்மந்தப்பட்ட நோய், வயிறு சம்மந்தப்பட்ட நோய் எல்லாமே சரியாயிடும். அகத்திக்கரையும் ஒரு ஒன்றாவது என்ன சொல்கிறது, அது சாப்பிட்டா ஆடுக்கு உடம்பு ரொம்ப நல்லது தான். அதுவும் ஒரு ஃபீடாக தான் தர்றோம். அது போக இன்னொரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரை வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து நீட்டாக, அதாவது ஒரு கண்டெய்னரில் ஏர்டைல் கண்டெய்னர்லாம் வச்சுருக்கோம். எதுவுமே வந்து தரையில் வைக்க மாட்டோம். வாங்குகிற இந்த வெளியிலேருந்து வாங்குகிற ஃபீடை வந்து அதிகம் ஸ்டாக் வைக்க மாட்டோம். எவ்வளோ தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அப்போது ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுப்போம். இது நாங்கள் வந்து விவசாய குடும்பம் தான். அப்போது நான் சின்ன வயசுலேருந்து ஆடு மேய்ச்சிருக்கேன். கிளாஸ் 4ல் இருந்தேன். அதாவது காலையில் ஸ்கூலுக்கு போவோம், ஈவினிங் வந்தால் ஆடு மேய்ப்போம். அப்போ இதே மாதிரி அட்மாஸ்பியரில் தான் கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ் வளர்ந்துருக்கேன். அப்போ சின்ன வயசில் இருந்த அனுபவம், இன்ட்ரெஸ்ட், அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இவ்வளோ வருஷம் எடுத்துச்சு. அப்போது ஃபைனலாக வந்து இந்த 2024 லான்ச் பண்ணணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னலாம் பண்ண போகிறோன்னா, இது மெடிசினல் பிளான்ஸ், அதாவது மூலிகை சம்மந்தப்பட்ட இலைகள், அப்புறம் பழங்கள், அதே மாதிரி தேன் இப்போது நம்ம சொந்தமாக தயாரிக்கிறோம். அது இல்லாமல் நிறைய விவசாயிகளுக்கு நாங்கள் உதவி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் லோக்கல் இருக்க விவசாயிகளுக்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்க மாட்டேங்குது. மீன்ஸ் 1 கிலோ இப்போ ஒரு கம்புன்னு எடுத்தால் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா 3 ரூபா தான் கிடைக்குது. இப்போ நம்ம சிட்டியில் விற்கிறது வந்து கிட்டத்தட்ட 80 ரூபான்னு வந்துட்டுருக்காங்க 1 கிலோ. அப்போது நம்ம என்னென்னா கஸ்டமருக்கும் ப்ரைஸ் கம்மியில் கொடுப்போம். அதே மாதிரி அதை பேக் பண்ணி எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஒன்று க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பப்ளிக் யார் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ப்ளஸ் இது எல்லோருக்கும் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்ச சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்க நண்பர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்டையும் இந்த
லோக்கலில் பேக் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தப்பட்ட பொருளையும் வைக்கலாம்னு இருக்கோம். அப்போது இந்த பெனிஃபிட்டு என்னென்னா இங்கே விவசாயம் செய்கிற ஃபார்மர்ஸுக்கும் இந்த பெனிஃபிட் கிடைக்கணும், அதே மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கணும். இது ஒரு வின் சுச்சுவேஷன் மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஆட்டு பண்ணை ப்ளஸ் பேக்கிங் இண்டஸ்ட்ரி, இது ஒரு 1 year down the line இது ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இருக்கும் இந்த இடம். ஸோ அப்பா சொன்ன மாதிரியே தான் இதெல்லாம் தான் எங்களோட பிளான்ஸ். இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் எல்லாம் பார்த்து பண்ணுறனால எங்கள் ஆடும் அதோட குட்டியும் ஆரோக்கியமாக வளருது. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆட்டுப்பாலும் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் நாங்கள் ஆட்டுப்பால் சார்ந்த பொருட்களையும் உற்பத்தி பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இப்போ கிராமத்தில் மட்டும் கிடைக்கிற காய்கனிகள் தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதையும் எங்களோட பண்ணையிலேருந்து நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் பண்ணையில் நாங்கள் நாட்டுக்கோழியும் வளர்த்துட்ருக்கோம். நாட்டுக்கோழி முட்டையும் எங்கள் பண்ணையிலேருந்து நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெள்ளாடு, நாட்டுக்கோழி அதன் சம்மந்தப்பட்ட பொருட்களும் கிராமத்தில் மட்டும் கிடைக்கிற காய்கனிகளும் தானியங்களும் மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ புதுசாக தேன் உற்பத்தி பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கோம். If you're interested in any of our products, please do kindly check our website. It is present in the link below in the description. Thank you.